இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா கிராக்கர்ஸ் அன்பாக்சிங் வீடியோ தான். தீபாவளி 2022க்கு இந்த வருஷத்துக்கு நான் ஷாப் பண்ணியிருந்த நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்த கிராக்கர்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கடையில் எப்படி வாங்கலாம், என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்கும், இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம சேனலில் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கிராக்கர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரெயின்னு சொல்கிற ஒரு ஃபவுண்டைன் டைப் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 வருது. அடுத்தது வந்து சக்கர் டீலக்ஸ். இது நெக்ஸ்ட் வந்து சக்கர்லேயே ஸ்பெஷல் ஐட்டம், ஸ்பெஷல் ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு டீலக்ஸில் வந்து 10 பீசஸ் இருக்கும் ஒவ்வொரு பாக்ஸ்லேயும். நெக்ஸ்ட் வந்து மேஜிக் பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு ஃபவுண்டைன் டைப்பில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கிரவுண்ட் சக்கரில் வந்து பிக். அண்ட் அடுத்தது வந்து நம்மளுக்கு ட்விங்க்லிங் ஸ்டார், அதாவது சாட்டா. இது வந்து 4 இன்ச் கிடையாது, 1.5 இன்ச் கிடையாது, 4 இன்ச் ட்விங்க்லிங் ஸ்டார். இதில் வந்து 2 பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அண்ட் அடுத்தது வந்து கிரவுண்ட் சக்கரில் பிக். முன்னாடி பார்த்தது வந்து முன்னாடி விட கொஞ்சம் பெருசாக இருக்கும் இது. நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் பாட்டில் அசோகா. அடுத்து வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷ். நெக்ஸ்ட் வந்து ஜுனிப்பர், அதில் வந்து க்ரீன். எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபவுண்டைன் டைப் தான். ஃபவுண்டைன் டைப்னா இப்போது புஸ்வானா இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வேறு வேறு ஃபங்க்ஷன்ஸில் உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸ்கை வாலான்னு சொல்லிட்டு இதில் ஐ திங்க் ஒரு 5 to 6 பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எலக்ட்ரிக் ஸ்டோன், அப்புறம் ஜி பூம்பான்னு சொல்லிட்டு ஒன்று, அண்ட் மேஜிக் பாப்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி மேஜிக் பாப்ஸில் 2ம் அந்த ஜி பூம்பான்றதுல 2 பீசஸும் வாங்கினேன். இது வந்து குருவி வெடி, இது வந்து சும்மா ஒரு பேக்கெட் தான் வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து லயன் கலர் மேட்ச் பாக்ஸ், தீப்பெட்டி பாக்ஸ். அதில் கொஞ்சம் மீடியம் சைஸ். இது வந்து அந்த ஷாப்லேயே நம்மளுக்கு இருக்கிற ஒரு பிக் சைஸ்னால் இதுதான். இதோட ரேட் வந்து 200. முன்னாடி காமிச்சதோட ரேட் வந்து 150 சம்திங் இருந்தது. அண்ட் அதை விட சின்னதாக வேணும்னாலும் உங்களுக்கு இருக்குது. இது வந்து பீகாக் சில்வர். பீகாக் சில்வரில் வந்து உங்களுக்கு இது 5 in 1, 3 in 1 அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஸ்னேக் எக்ஸ், பாம்பு மாத்திரை. ஒவ்வொன்றுத்துலேயும் உங்களுக்கு ஒரு பாக்ஸ்லேயும் ஈச் பீசஸ் ஆஃப் பாக்ஸில் வந்து 4 to 5 ஸ்னிப்பட் இருக்கும். மணி பேங்க்னு ஒன்று வாங்கியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இது மேலே வைக்கிற மாதிரி மேலேயே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் என்னோடய ஃபேவரட்டான 2 கிராக்கர்னால் ஒன்று வந்து சுன்மோன், இன்னொன்று வந்து ஜிம் கொக்கோ. அதை வந்து நான் காமிக்கிறேன். இது வந்து சுன்மோன். இது எப்படி இருக்கும்னு நான் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். இதுவும் வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு புஸ்வானம் ஃப்ளவர் பாட்ஸ் மாதிரி தான். பட் ஃபவுண்டேஷன் ஃபங்க்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். பட் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 to 30 செகண்ட்ஸ்க்கு மேலேயாவது இது இருக்கும். நம்மளுக்கு வெடிக்கும் போது சொல்கிறேன். இது வந்து கொக்கோ, இன்னொன்று சொன்னல கொக்கோ. இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஃப்ளவர் பாட் தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேரி ஆகும் நம்மளுக்கு ஃபங்க்ஷன்ஸு. நெக்ஸ்ட்டு கிட்கேட்டுன்னு சொல்லிட்டு இதுவும் சேம் நம்ம ஃப்ளவர் பாட் மாதிரியே தான், பட் இட்ஸ் ஒரு சின்ன பீஸ் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சவுண்ட் மேரேஜ்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த சவுண்ட் மேரேஜும் முன்னாடி காமிச்சேன் இல்லையா, மணி பேங்க்கும், அது எப்படி இருக்கும்னு தெரியல. பட் ஒரு ஐடியா இருக்குது, பட் அப்படி தான் வருமானது தெரில. அதுக்காக இது வாங்கியிருந்தேன், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து 7 சென்டிமீட்டரில் உள்ள 5 ரெட் ஸ்பார்க்லர்ஸ் வாங்கியிருக்கேன். ஏன்னா கலர் ஸ்பார்க்லர்ஸில் வந்து 10 பாக்ஸஸ். ஸோ ஒரு பேக்கில் வந்து உங்களுக்கு 10 பாக்ஸஸ் வரும். இதுவும் சேம் 7 சென்டிமீட்டர் தான். இதோட ரேட் ஈச் பீசஸ் எனக்கு தெரிஞ்சு 9 rupees சம்திங் இருந்தது.
நெக்ஸ்ட் வந்து ஸ்டார் லைட்டு. இது லாஸ்ட் இயரே நான் வாங்கியிருந்தேன். இதோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த வருஷமும் இதே வாங்கிட்டேன். அண்ட் நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் மேஜிக் பாப்ஸும் ஜிபும்பால ரெண்டும். ஸோ அதில் ரெண்டுமே மிஸ் ஆயிடுச்சு. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு 3-in-1 3 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸில். நெக்ஸ்ட் வந்து ஃபாக்ஸ் ஸ்டார். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தீபாவளி டைமில் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் 100 வாலா வந்து 500 வாலாஸ் வாங்கியிருந்தேன். அடுத்தது மேலே போய் நம்மளுக்கு வெடிக்கிற ஃபேன்சி ஐட்டம்ஸ். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து நயா ஃபால்ஸ் வந்து 260 நான் இப்போ காமிச்சது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஹிப்ஹாப்னு சொல்லிட்டு இதோட ரேட் இது வந்து 3 inch ஃபேன்சி. இதோட ரேட் வந்து 210. அண்ட் இப்போ பார்க்குறது வந்து 2.5. இதோட ரேட் 130. H2Oன்னு சொல்லிட்டு ரெட் ஃபால்ஸு. ரெட் ஃபால்ஸ் வந்து இது இன்னொரு டைப். அண்ட் 1000 வாலா வந்து நான் வாங்கின ரேட் வந்து 220. இப்போ 250 சம்திங் சொன்னாங்க. ரேட் வேரி ஆகிருக்கும். ஸோ வாலாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் எவ்வளோன்னு சொல்லி. டேரெக்டாக ஷாப் பர்சன்ட்டே நீங்கள் கன்சல்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் அவங்கள்ட்டே கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த இப்போ செட் ஆஃப் காமிக்க போகிற வெடிலாம் வந்து இது கூட சேர்த்து வாங்கினது தான். பட் நான் உங்களுக்கு சும்மா ஓரளவு காமிக்கிறேன். நம்ம வாங்கினதே தான், நம்ம முன்னாடி காமிச்சதே தான். ஒரு சிலது மட்டும் டிஃபர் ஆகும். நான் வாங்காதில் ஒரு சிலது தான் தேரின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்லையே, அது வந்து 12 ஷார்ட்ஸ் அண்ட் வாலாஸில் ஒரு 20 வாலாஸ் இருக்கும். ட்விங்க்லிங் ஸ்டார்ஸ், அப்புறம் கலர் ஸ்பார்க்லர்ஸ். இந்த ரெட் ஜெயிண்ட் அந்த 1K வாலா மட்டும் நான் வேறு ஷாப்லேருந்து வாங்கினேன். ஈச் ஒன் வந்து உங்களுக்கு 300 வரும். இப்போது ஓவராலாக நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்றதை அப்படியே சும்மா கிளிம்ஸ் மாதிரி காமிச்சிட்டே வரேன். ஸோ அந்த ஷாப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து வாங்குகிறேன். பட் ஐ திங்க் இது வந்து ரொம்ப பெஸ்ட்டான குவாலிட்டியாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். பிகாஸ் ரேட் வைஸ் கம்பேர் பண்ணும்போது ரேட்டும் நம்மளுக்கு வந்து அஃபோர்டபுளாகவும் இருக்குது. அண்ட் மோரோவர் சேஃபாக வெடிக்கிறதுக்கு சேஃபாக வெடிக்கிறதுக்கான குவாலிட்டிஸ் அஷூரன்ஸ் ஐ திங்க் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணுன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஷாப்போட லிங்க் அண்ட் ஆஸ் வெல் அஸ் வெப்சைட், உங்களுக்கு மொபைல் நம்பர்ஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுக்குறேன். மறக்காமல் வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஷாப் பண்ணலாம்.